இலங்கையில எத்தனையோ ஜனாதிபதிகள் வந்தாங்க. ஜனாதிபதி ஆகிறதுக்கு முதல்ல தேர்தல் காலங்கள்ல ஜனாதிபதியானா இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ லிஸ்ட் எல்லாமே வெளியிட்டாங்க. ஆனா செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா எங்கெங்க செஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்மள நேரடியா வந்து பார்க்க கூட தயங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலை செய்யணும். அப்படியான ஜனாதிபதிகளை தான் நாங்க அதிகமாக பார்த்திருக்கோம். ஆனா இப்ப இருக்க ஜனாதிபதி, இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மலேக மக்களை நேரடியாக வந்து பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த தோட்ட தொழிலாளியோட கையை பிடிச்சி பார்த்து எவ்வளோ அழகாக பேசுகிறாரு பாருங்களேன். மலேக மக்கள் எல்லாருமே இந்த 2 நாட்களாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. காரணம் 1750 ரூபாய் சம்பளம் அவங்களுக்கு கிடைச்சாச்சு. இனி அவங்களோட வாழ்க்கை சுருக்கம் தான். அதே மாதிரி ஜனாதிபதி அவர்கள் வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்களை சந்திக்கிறதுக்காக அவங்களை தேடி போயிருக்கிறாரு. நம்ம எப்படி காடு மலையெல்லாம் ஏறி இருப்போம், அவரை பாருங்க மக்களை நேரடியா சந்திக்கணும் அப்படின்றதுக்காக தேயிலை தோட்டங்களுக்கு மத்தியில நடந்து போறாரு. இந்த மாதிரியான ஒரு அரசாங்கத்தை தான் தேடிட்டு இருந்தோம். அந்த அரசாங்கம் பெஸ்ட், இந்த அரசாங்கம் பெஸ்ட் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அந்த கட்சிக்கு சப்போர்ட், இந்த கட்சிக்கு சப்போர்ட்னு நான் சொல்ல வரல. இந்த மாதிரியான ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு ஜனாதிபதியை தான் நாங்கள் இவ்வளவு நாள் எதிர்பார்த்தோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல வரேன். மக்களோட தேர்வு இந்த முறை தான் சரியாக වතු කම්පාවල මෙච්චර කවුරු බලලා නැහැ. අපි ෂෙයාර් අවිල අපි බලනවනේ. දැන් ෂෙයාර් අපි එක්කෙනෙක් වගේ අපි හරි හරි සතුටු වෙනවා. ෂෙයාර් අපි ඔයගොල්ලෝ නාව පස්සේ தான் கையெல்லாம் பார்க்குறாரு. இருக்கிற சம்பளத்துக்கு நாங்கள் வேலை வந்துருக்காங்க. போகும்போது எத்தனை காலம் வருது, எவ்வளோ காலம் இங்கே வேலை செய்யுங்க? பென்ஷன் எடுத்துகிட்டு போகும்போது 1 வருஷம் කලින් වැඩ කරලා දැන් කෑෂ් වලින් වැඩ කරන්නේ. දැන් අයින් වෙලා ඩේටින් පස්සේ රිටර්න් වෙලා රිටර්න් වෙලා ආයෙත් කරනවා. கோடி நன்றிகள் சார். கோடி நன்றி. ரொம்ப நன்றிங்க சார். உங்கள் கால் இந்த மண்ணில் பட்டது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க சார். அப்படி ஒரு சந்தோஷம் சார். பேச இயலாத அளவுக்கு சந்தோஷம் சார். මුලින් කරගෙන යනවා සර්. අපි 1750ක් ඉල්ලලා උද්ඝෝෂණය කරා. දෙතුන් පාරම උද්ඝෝෂණය කළත් අපිට ඒ ගාන හම්බුන්නේ නැහැ. ඒ වුණාට ඔබතුමා ජනාධිපති වුණාට පස්සේ අපි ඉල්ලපු ගාන අපිට හම්බ වුණා. ඒ හින්දා අපි ගොඩාක් සතුටු වෙනවා. ස්තුති කරනවා. சரியான சந்தோஷம் சார். ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு சம்பளம் எல்லாம் கூட்டி கொடுத்ததுக்கு மிச்சம் நன்றிங்க. සමතිරුමනි කරුණාවෙන් ආදරෙන් පිළිගන්නවා. අපි මට කලවත්තට ආවට පඩි වැඩි කරපු එක ගැන ගොඩක් සතුටුයි. ඒකට හොඳ අත්ප්‍රසන්නක් දෙන්න. ළමයිට කිව්වා මේව දෙන්න. ළමයිට සප්පාතු, ස්කූල් බෑග් බඩු ඔක්කොම හම්බුණා. අවුරුදු 3ක් මගේ ළමයි ඉස්කෝලේ යනවා. ඒම දෙම ලැබුණා. පඩි වැඩි කරපුවම ගොඩක්ම සතුටුයි. ඒ නිසා සර් ගොඩාක් ස්තුතියි. ඔයගොල්ලෝ සතුටින් ඉන්න ඕන සර්. Thank you.